ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு தி சேனல் லைஃப் ஆஃப் மோகனா. இன்றைக்கி இந்த வீடியோவில் குழந்தையோட ஏப்பம் பற்றி பார்க்கலாம். ஏன் ஏப்பம் வருது, எத்தனை டைம் குழந்தை ஏப்பம் விடணும், எப்படி நம்ம கரெக்டாக ஏப்பம் வர வைக்கணும் அப்படிங்கிறத பற்றியெல்லாம் நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்கலாம். இதே மாதிரி நிறைய யூஸ்ஃபுல்லான மதர்ஸ் கேர், பேபிஸ் கேர், வெயிட் லாஸ் ஆஃப்டர் ப்ரெக்னென்சி டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணுன்னா சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் காட்டும். அண்ட் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும், ஃபுல்லாக எல்லாமே புரியும். அண்ட் இது உங்களுக்கு ஏதாவது கேட்கணும், ஏதாவது டவுட் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்ருக்கீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துட்ருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள், அப்போ தான் சேனலோட க்ரோத்துக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். குழந்தைக்கு ஏப்பம் ஏன் வருது அப்படின்னு பார்த்திங்கன்னா, குழந்தை ப்ரெஸ்ட் மில்க் குடித்தாலும் சரி, இல்லை பாட்டில் ஃபீடிங் எடுத்துக்கிட்டாலும் சரி, நிறைய காற்று உள்ளே ஒழுங்கிடுவாங்க. இப்போ காற்று உள்ளே போயிடுச்சு அப்படின்னா அது ஒன்று ஏப்பமாக வெளியில் வரணும், இல்லைன்னா கேஸாக வெளியில் வரணும். நம்ம குழந்தைக்கு உள்ளே போன காற்றை ஒன்று கேஸாக வெளியில் வர வைக்கணும், இல்லைன்னா ஏப்பமாக வெளியில் வர வைக்கணும். அதுக்கு தான் நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிறத பார்க்கணும். கேஸாவோ ஏப்பமாகவோ வெளியில் அந்த காற்று வந்துருச்சு அப்படின்னா தான் குழந்த வாமிட்டிங்கு, கதக்கல் இதெல்லாம் இருக்காது. இல்லைனா கதக்குவாங்க, இல்லைனா வாமிட்டிங் பண்ணுவாங்க. இப்போ தான் பால் குடித்தாங்க, பால் குடித்த உடனே கதக்கி வச்சுட்டாங்க, இப்போ தான் பால் குடித்தாங்க, பால் குடித்த உடனே வாமிட் பண்ணிட்டாங்க அப்படின்னாலாம் நிறைய பேர் சொல்லுவோம், எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருப்போம். அதெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம நல்ல கரெக்டான முறையில் குழந்தைய தட்டி ஏப்பம் வர வைக்காதது தான் காரணம். கரெக்டாக நம்ம தட்டி குழந்தைக்கு ஏப்பம் வர வச்சிட்டோம் அப்படின்னா இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் வரவே வராது. ஏப்பம் வர வைக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு நீங்கள் ஃபீட் பண்ணுறதுலேருந்தே கரெக்டான மெத்தட் ஃபாலோ பண்ணணும். நீங்கள் குழந்தைக்கு பாட்டில் ஃபீடிங் கொடுக்கறதுனாலும் சரி, ப்ரெஸ்ட் ஃபீடிங் கொடுக்கறதுனாலும் சரி, உங்களோட கையை நல்லா இப்படி வச்சு தான் நீங்கள் குழந்தைக்கு ஃபீட் பண்ணணும். இங்கே தலை இருக்கணும், இங்கே குழந்தையோட முதுகு பகுதி, அப்புறம் வயிறு, இந்த மாதிரியான ஷேப், இந்த மாதிரியான பொசிஷனில் வச்சு தான் குழந்தைக்கு நீங்கள் ஃபீட் பண்ணணும். ப்ரெஸ்ட் ஃபீட் பண்ணாலும் சரி, இல்லை பாட்டில் ஃபீட் பண்ணாலும் சரி, இந்த மாதிரி பொசிஷனில் வச்சு குழந்தைக்கு ஃபீட் பண்ணும்போது என்னாகும் அப்படின்னா, குழந்தையோட வாய்க்குள்ளே போகிறது நேராக கடகடன்னு வயிற்றுக்குள்ளேயே போயிடும். அப்போ அது கேஸாக வெளியில் போயிடும். இல்லை குழந்தையோட வயிற்றுக்குள்ளே போகாமல் நீங்கள் இப்படி சாய்ச்சி வச்சு கரெக்டான பொசிஷனில் வச்சு நீங்கள் ஃபீட் பண்ணல அப்படின்னா அது அந்த ஏர் இல்லை வாட்டெவர் அவங்க உள்ளே முழுங்கினது இங்கேயே நின்றுக்கும். அப்போ அது வெளியில் வர ட்ரை பண்ணும்போது உள்ளே இருக்கிற பாலே சேர்த்து வெளியில் கொண்டுட்டு வந்துடும். அதுதான் குழந்தை வாமிட் பண்ணுறது, இல்லை கதக்கிறது. அப்புறம் திருப்பி பசிச்சதுன்னா திருப்பி நீங்கள் அதே மாதிரி கரெக்டாக கொடுக்காம இதே மாதிரி தப்பான பொசிஷனில் கொடுத்துட்டே இருந்தீங்கன்னா திருப்பி வாமிட் வரும், திருப்பி பசிக்கும். இதே ரொட்டீன் போயிட்டே இருக்கும். அப்போ யூரின் கவுண்ட் குறைஞ்சிருக்கும், எமோஷனும் போயிருக்க மாட்டாங்க. இந்த மாதிரி நிறைய ப்ராப்ளம்ஸ் வரும். அதனால் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு ப்ராப்பரான ப்ரெஸ்ட் ஃபீடிங் பொசிஷன், அப்படி இல்லைன்னா ஒரு ப்ராப்பரான பாட்டில் ஃபீடிங் பொசிஷன் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா தான் இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ்லாம் வராது. சரி, எப்படி ஏப்பம் வர வைக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரே ஒரு விஷயம்தான். நீங்கள் குழந்தைய ஃபீட் பண்ணி முடித்ததுக்கப்புறமா தூக்கி தோலில் போடுங்க. தோலில் இப்படி போட்டுக்கோங்க, இந்த சைடு போட்டுக்கோங்க. போட்டுட்டு இங்கே முதுகு பகுதியில் குழந்தைய தட்டணும். இங்கே முதுகில் தட்டக்கூடாது, ப்ளஸ் கீழே இடுப்பு பகுதியையும் தட்டக்கூடாது. அதுக்கு சென்டரில் இருக்கக்கூடிய பகுதியில் நல்லா இப்படி தட்டணும். கையை நல்லா இப்படி வச்சுட்டு இப்படி தட்டிகிட்டே இருந்தீங்க அப்படின்னா, ரொம்ப வேகமாகவும் தட்டக்கூடாது, கொஞ்சம் மெதுவாக அளவாக குழந்தைக்கு வலிக்காத மாதிரி இப்படி தட்டிகிட்டே இருந்தீங்க அப்படின்னா கொடக்குன்னு ஒரு சத்தம் கேட்கும். சத்தம் கேட்டோடனே குழந்தைக்கு ஏப்பம், அதுதான் ஏப்பம். அப்போ பால் உள்ளே போயிடுச்சு அப்படின்னு அர்த்தம், ஏப்பம் வந்துடும். சில குழந்தைங்க ஒரு டைம் தான் ஏப்பம் விடுவாங்க, சில குழந்தைங்க 2 டைம் ஏப்பம் விடுவாங்க. ஒரு சில குழந்தைங்க ஏப்பமே விட மாட்டாங்க. ஏப்பம் விடலைன்னா நம்ம பயந்துக்க வேண்டியதில்லை, உள்ளே காற்று எதுவும் போகலை அப்படின்னு தான் அர்த்தம். காற்று போகாமல் நீங்கள் கரெக்டாக ப்ரெஸ்ட் ஃபீட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு தான் அர்த்தம், கரெக்டாக பாட்டில் ஃபீட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு தான் அர்த்தம். ஏப்பம் வரல அப்படின்னா நீங்கள் ஒன்றும் ஒரி பண்ணிக்க வேண்டியது கிடையாது. எவ்வளோ நிமிஷம் தட்டணும் அப்படிங்கிறது உங்கள் பேபியை வச்சு நீங்கள் தான் டிசைட் பண்ணணும். ஒரு சில குழந்தைங்களுக்கு 5 நிமிஷம் தட்டின உடனே ஏப்பம் வந்துடும்.
சில குழந்தைங்களுக்கு 10 நிமிஷம் தட்டினோடனே ஏப்பம் வந்துடும். இன்னும் சில குழந்தைங்களுக்கு 20 மினிட்ஸ் தட்டினா தான் ஏப்பம் வரும். ஃபார் எக்ஸாம்பிள் என்னோடய குழந்தைக்கு 5 நிமிஷம் 10 நிமிஷம் தட்டினாலாம் ஏப்பமே வராது. 20 மினிட்ஸ் அண்ட் எபவ் தட்டினா தான் ஏப்பம் வரும். அதனால் உங்கள் குழந்தைய பொறுத்து நீங்கள் வந்து டிசைட் பண்ணிக்கணும். எவ்வளோ மினிட்ஸ் வந்து நம்ம தட்டினா நம்ம குழந்தைக்கு ஏப்பம் வருது அப்படிங்கிறத ஒரு டைம் தட்டி நீங்கள் வந்து தெரிஞ்சு வச்சுக்கணும். ஸோ அந்த மாதிரி தட்டினீங்கன்னா தான் உங்கள் குழந்தைக்கு ஏப்பம் வரும். ஆனால் தட்டி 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 குழந்தைக்கு முதுகு வலியே வந்து வந்துடுற மாதிரி பண்ணிடாதீங்க. முதுகு வலி வந்து குழந்தை வந்து எடுத்து தோளில் போட்டாலே அழ ஆரம்பிச்சிருவாங்க. ஓ நம்ம தட்ட போகிறாங்க அப்படின்னு நினச்சிட்டு அழ ஆரம்பிச்சிருவாங்க. அந்த மாதிரி பண்ணிடாதீங்க. ஒரு டைம் ஃபீட் பண்ணிவிட்டு தட்டுறீங்க, ஏப்பம் வர வைக்கிறீங்க. அடுத்த டைம் வந்து குழந்தைக்கு வலிக்கும் அப்படின்னு நினச்சிங்க, அரை மணி நேரத்தில் ஃபீட் கேட்பாங்க, 1 மணி நேரத்தில் ஃபீட் கேட்பாங்க. ஸோ திருப்பி திருப்பி நம்ம தட்டிகிட்டே இருக்கும்போது வந்து குழந்தைக்கு அந்த இடம் பெயின் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஓ இனிமேல் நம்ம தட்ட வேணாம், இப்போ வந்து தட்டினா பெயின் ஆகும், இப்போ தான் வந்து நம்ம தட்டியிருக்கோம் அப்படின்னா கொஞ்சம் நேரம் விட்டுருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. கொஞ்ச நேரம் நீங்கள் தோல்லையே வச்சுருந்தீங்கனாலும் கூட 1/2 அன் ஹவரில் தட்டாமலே தோலில் வச்சுருந்தீங்கனாலே பால் உள்ளே இறங்கும், கொடக்குன்னு சத்தம் கேட்கும், ஏப்பம் வரும். 1/2 அன் ஹவர் ஆனால் தோலில் வச்சுருக்கணும். இதே பொசிஷனில் வச்சுருந்தீங்கனாலே வந்து உங்களுக்கு குழந்தைக்கு ஏப்பம் வரும். தட்டினீங்கனாலும் ஏப்பம் வரும். உங்களோட குழந்தையோட எவ்வளோ நேரம் தட்டினா ஏப்பம் வருது அப்படிங்கிறத நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும். இப்படி தான் வந்து உங்கள் குழந்தைக்கு நீங்கள் ஏப்பம் வர வைக்கணும். கண்டிப்பாக ஒரு டைமும் வந்து பால் குடித்ததுக்கப்புறம் இப்படி தான் நீங்கள் ஏப்பம் வர வைக்கணும். அதுக்கடுத்தது வந்து பார்த்திங்கன்னா, சில குழந்தைங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா 2 ஏப்பம் 3 ஏப்பம்லாம் விடுவாங்க. ஆனால் அதெல்லாமே வந்து நார்மல் தான், அப்சல்யூட்லி நார்மல் தான். அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஏப்பமே வரல அப்படின்னாலுமே வந்து அது நார்மல் தான், ஒன்றும் வந்து ப்ராப்ளம் கிடையாது. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்கணுன்னு நினச்சி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.